வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்குது டர்னிங் ஆப்ரேஷன். இதில் ஜி கோடு எம் கோடு நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் G00 G01 G28 G97 இந்த ஜி கோட் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். எம் கோடில் M00 M01 M08 M09 M30 எம் கோடு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை வச்சு நம்ம ஒரு ரஃப் டர்னிங் ப்ரோக்ராம் மேக் பண்ண போகிறோம். அடுத்து இந்த ட்ராயிங்கை பாருங்கள். ஆஃப்டர் 100 mm ஓடியில் நம்ம 50 mm டர்னிங் பண்ண போகிறோம். 50 mm லென்த்துக்கு G01ல் நம்ம டர்னிங் பண்ண போகிறோம். நம்ம ட்ராயிங்கில் 100 mm கொடுத்துருக்குது, டோட்டல் 75 mm கொடுத்துருக்குது. நான் ரா மெட்டீரியல் அதே 100 mm டோட்டல் 75 mm ரா மெட்டீரியல் எடுத்துருக்குறேன், கட் பீஸ் எடுத்துருக்குறேன். இதில் வந்து நம்ம 50 mm டர்னிங் பண்ண போகிறோம். 50 mm லென்த்துக்கு. அடுத்து நம்ம இந்த ட்ராயிங்கு ப்ரோக்ராம் பண்ணுறோம். ப்ரோக்ராம் நம்பர் நம்ம 1ஆம் நம்பர் கொடுத்துருக்குறேன். O கொடுத்து 001 கொடுத்தா ப்ரோக்ராம் நம்பர். நெக்ஸ்ட் N1 சீக்வன்ஸ் நம்பர், ஆப்ரேஷன் நம்பர் கூட எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து G28 கொடுத்துறேன், டாரெக்ட் ஹோம் பொசிஷன். அடுத்து டூல் நம்பர் 02 கொடுத்துருக்குறேன். ப்ராக்கெட்டில் டூல் ஹோல்டர் நேம் கொடுத்துருக்குறேன். டூல் ஹோல்டர் பற்றி நம்ம பின்னாடி வர கிளாஸில் நம்ம பார்க்கலாம். இப்போ டூல் நம்பர் 02 ஃபஸ்ட் டூல் 02 டூல் நம்பர், செகண்ட் 02 ஆப்செட் நம்பர். நெக்ஸ்ட் G97 ஸ்பிண்டில் ஃபிக்ஸட் ஸ்பீடு 1200 கொடுத்துருக்குறேன். M3 கிளாக் வைஸில் சுற்றும். அடுத்து நம்ம ரேப்பிட் ட்ராவல்ஸ் G0 கொடுத்துருக்குறேன். X 100 mm ரா மெட்டீரியல் இருக்குது. அதனால் நம்ம 105.0 இஸ் 10 mm சேஃப்டிக்காக நம்ம வெளியே 5 mm X ஆக்சிஸ் Z ஆக்சிஸ் 10 mm வந்து இருக்குது. அடுத்து Z2ல் பின்னுக்குது. அதை எடுத்து நான் M08 கூட ஆன் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து 98ல் G1ல் நம்ம டர்னிங் பண்ணுது. F0.2 ஃபீட் ரேட்டில் போகுது. ரிட்டன் ரேப்பிட்டில் வெளியே வருது. அடுத்து X96ல் போகுது. Z-50 mm வர டர்னிங் வந்து 105.0 Z2ல் வெளியே வந்துட்டு 94ல் போய் ரிட்டன் G1ல் டர்னிங் ஆகுது. ரிட்டன் ரேப்பிட்டில் வெளியே வருது. அப்புறம் X92ல் போய் G1ல் டர்னிங் ஆகுது. இப்படியே 2 mm நம்ம 50 mm வர டர்னிங் பண்ணிட்டு ரிட்டன் G28 E000 ஹோம் பொசிஷனில் போகுது. அடுத்து M01 ஆப்ஷன் ஸ்டாப் கொடுக்குறேன். மிஷின் ஸ்டாப் ஆகிடும். லாஸ்ட் லைனில் M30 கொடுத்துருக்குறேன். மிஷின் ஸ்டாப் அண்ட் ரீசெட் டாப் பொசிஷன் போயிடும். அடுத்த ட்ராயிங்கில் உங்களுக்கு மிஷினிங் ஃபங்க்ஷன் எப்படி மூவ்மெண்ட் ஆகுதுன்னு காண்பிச்சிருக்கிறேன். G28 மேலே இருக்குது. ரேப்பிட் மூமெண்ட்ஸ் G0வில் கொடுத்துருக்குறேன். G01ல் அது தனியாக கொடுத்துருக்குறேன். X ஆக்சிஸ் Z ஆக்சிஸ் கொடுத்துருக்குறேன். 2 பேஜில் போட்ட ப்ரோக்ராமை சிங்கிள் பேஜில் போட்டிருக்கேன். இதை ஒரு ட்ரிப்பு நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். நீங்களாக ஒரு பேப்பரில் ரீட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.